ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வெல்கம் டு ஸ்ரீனி vlogs. இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ சண்டேனால் நம்ம சேனலில் டான்னு நம்ம ஷோரூம் கட்டிகிட்ருக்கோம்ல, அதோட அப்டேட் வரும். வீக்லி எவ்ரி சண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோரூம் அப்டேட் தான் பண்ண போகிறோம். இந்த வாரம் ஃபுல்லாக என்ன ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாருன்னா புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ சார், இந்த வீக் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீக் ஃபுல்லாக வந்து கம்பி ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ முழுக்க வந்து பார்த்திங்கன்னா காலமுக்கு கம்பி, அது கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெட் வருது பார்த்திங்களா, அது கம்பி அதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலம் கம்பி வந்து பார்த்திங்கன்னா கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாக இருந்து நான் பார்த்தேன், ஒரு கம்பியோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருக்குது, ஹெவி வெயிட்டாக இருக்குது. எடுத்து கட்டுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 7-8 பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து பண்ணாங்க. ஷோரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 12 காலம் வருது. 12 காலமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 காலம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. 6 காலமுக்கான கம்பி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மிச்சம் 6 காலமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பி இதுக்கு மேலே தான் கட்டணும். மேபி வந்து நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக அந்த ஒர்க் தான் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கான கம்பிலாம் இருக்குங்க. ஸோ இங்கே காலம் என்ன சைஸ் வருது, எத்தனை கம்பி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த காலமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2:1, அதாவது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1 அடி, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 அடி வருது. ஸோ இப்போ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3/4 அடி தான் வரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி போட்டாங்கன்னா கரெக்டாக 1 அடி வந்துடும். ஸோ இந்த காலமுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 12 கம்பி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஸோ ஏன்னா 4 ஃப்ளோர் போனோம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 12 ராடு கொடுத்துருக்காங்க. இது எத்தனை ராடு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எனக்கு தெரியல. மேபி 20 இல்லை 22 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா 7 அடிக்கு இருக்கும் டபுள் ரிங் போட்டிருக்காங்க. நமக்கு டைமண்ட் ரிங்கு, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சாதா ரிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சாதா ரிங் தான் கொடுத்துருக்காங்க. 7 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சாதா ரிங் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 12 கம்பி இருக்கும். இந்த சுற்றி வந்து பார்த்திங்கன்னா 12 கம்பி இருக்கும். இங்கே நடுவில் மட்டும் ஒரு 2 கம்பி ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் போடுவாங்க. இங்கேருந்து வந்து மேலே வந்து ஜாயிண்ட் எடுத்துகிட்டு போகணும். அதேமாரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டாக வந்து நம்மளுக்கு கான்க்ரீட்டில் நின்றும், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. 6 காலம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. 6 காலமுக்கான கம்பி ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே 3 இருக்குது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 இருக்குது நம்மளுக்கு. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா கீழே போகிற பெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. அங்கே இருக்குது பாருங்கள். அப்புறம் இங்கே கொஞ்சம் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே சின்ன ரிங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அடித்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலை பண்ணுறாங்க. கரெக்டாக இருக்கும். ஏன்னா 2 மரத்துக்கு லாக் பண்ணிவிட்டு, ஏன்னா எல்லாமே ஹெவிலோடு கம்பிங்க. நம்ம சாதாரண நிற்க வச்சோன்னு இந்த கட்டை வந்து மடங்கிடும். அதனால் 2 மரத்து நடுவில் பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு மிச்சம் 6 காலம் தேவைப்படுதில்ல, அதுக்கான கம்பியை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி ஒர்க் தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒர்க் இப்போ போய்ட்டுருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு ரூம் இருந்துச்சு பார்த்திங்களா. ஸோ அந்த ரூம் வந்து பர்ஃபெக்டாக இப்போ நம்ம இடித்து அதை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. அந்த ஒர்க் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. மேபி நாளைக்கு இல்லை நாளானிக்கு வந்து மார்க் பண்ணி காலமுக்கு தேவையான பள்ளத்தை நம்ம எடுத்துடலாம். ஸோ காலமுக்கு தேவையான பள்ளம் வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமே தோண்ட போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தோண்ட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்து 6 காலம் வரப்போகுது. 6 காலமான பள்ளம் மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா ரெய்னி சீசனாக இருக்குது. ஈவினிங் டைமில் மழை வர பெய்யுது. நம்ம வந்து மொத்தம் பள்ளம் எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி சேர்ந்துடும். அது நம்ம பள்ளம் வேறு லைட்டாக அரிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இருக்க 6 காலம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிற 6 காலம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேஸ்திரி சொல்லியிருக்காரு. மழை வரலைன்னா ரொம்ப நல்லது. மழை வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம தண்ணி வந்து தேங்கிடுச்சுன்னா மோட்டர் வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா ஒரு காலமோட சைஸ் வந்து 7க்கு 7 வருது. பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 7 தான், ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா 7 அடி தான் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் அப்படி பண்ணியிருக்கோம் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, சுற்றி இந்த பக்கம் நம்மளுக்கு வால்ந்துச்சு பார்த்திங்களா, ஹாலோ பிளாக் வால், அது வந்து பர்ஃபெக்டாக நம்ம எடுத்தாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கோம். மிச்சம்லாம் பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை வந்து கிளியர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வந்து ஓடெல்லாம் கவுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடு கவுத்து ரெடி பண்ணிட்டாங்க. அதேமாதிரி இபி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமில் சர்வீஸை ஸோ அங்கேருந்து எடுத்து இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த ரூம் உடைச்சதால் இந்த கதவு எடுத்து நம்ம இங்கே வைக்கணும். நாளைக்கு வச்சுருவாங்க. இபி சர்வீஸும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது. பைப்பு, அந்த கம்பி உடைக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூல்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து சிமெண்ட் மூட்டை நம்மளுக்கு வைக்கிறதுக்கு, ஏன்னா மழை காலமாக இருக்குது, கண்டிப்பாக ஒரு ரூம் தேவைப்படும். சிமெண்ட் மூட்டைலாம் வந்து நம்ம இங்கே வச்சுக்கலாம். அதேமாரி எம்சாண்டினி காலேஜ் தான் வந்துச்சு. 20 டன் அந்த எம்சாண்டானால் நம்பவே முடியல. 20 டன் மாரியே தெரியல பார்க்குறதுக்கு. பாதி தண்ணியே இருக்கும் போல், ஃபுல் அண்ட் ஃபுல் ஈரமாக தான் இருக்குது. காலேஜ் தான் வந்துச்சு இந்த எம்சாண்டு.
நல்லா ரஃப்பாக இருக்குது. இது வந்து நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். பேஸ்மெண்ட்டுக்கு எம்சாண்டு ப்ளஸ் மண் கலந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுத்தமாக கிடைக்கல. எம்சாண்டு வச்சு தான் யூஸ் பண்ணி ஆகணும். நமக்கெல்லாம் மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 32 யூனிட் நினைக்கிறேன், கரெக்டாக 32 34 சொல்லிட்டு அவ்வளோதான் இருக்குது. அது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீலிங்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து காலம் போடுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். மண் மிச்சத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்சாண்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க்கு அவ்வளோதான். பெருசாக இந்த வீக் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் எதுவும் போல் கம்பி ஒர்க் தான். கம்பி கட்டத்தையே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக போயிடுச்சு. 6 நாளும் வேலைக்கு வந்தாங்க. 6 நாளும் வந்து பார்த்திங்கன்னா கம்பி தான் கட்டினாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த கம்பிலாம் கட்டுறது. ஏன்னா பெரிய கம்பி அந்த லென்த்தை தூக்கி வைக்கிறதையே வந்து பார்த்திங்கன்னா 7-8 பேர் தேவைப்படுறாங்க. ஏன்னா ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்காது. ஸோ அந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலை தான் போச்சு. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் தோண்டி இந்த காலம்லாம் செட் பண்ணிகிட்ருப்பாங்க. நெக்ஸ்ட் வீக் நான் அதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஓகே காஷ், இந்த வீடியோ இதோட நான் ஹிண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஓனர்ஷிப் ரிவ்யூ தான் நிறைய வரப்போகுது. டியூக் 250 ஓனர்ஷிப் ரிவ்யூ, நம்ம RC 200 ஓனர்ஷிப் ரிவ்யூ, ஃபேஸர் ஓனர்ஷிப் ரிவ்யூ, டியூக் 200ஓட ரிவ்யூ, BS6 மாடலு, அதுமாரி டியூக் 200 BS6 மாடல் மைலேஜ் டெஸ்ட்டு, அதுமாரி நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வரப்போகுது. முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பைக் கண்டென்ட் தான் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக. வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுறங்க. வேறு என்ன சொல்கிறது, இன்ஸ்டாகிராம் பேஜை போய் ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஓகே, பாய்.